ஹாய் நண்பர்களே, இது என்ன செடின்னு தெரியுதா உங்களுக்கு? இது செடின்னு சொல்லலாம், இது கொடின்னு சொல்லலாம். இது தாங்க தூதுவாழை செடி, தூதுவாழை கொடின்னு சொல்லலாம். இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான ஒரு மூலிகைங்க இது. அதாவது இதை சட்னி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை ரசம் வச்சு சாப்பிட்லாம். மிக அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இது எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, சளி உங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் உங்களை விட்டு போயிடும், இரும்பல் எவ்வளோ இருந்தாலும் உங்களை விட்டு போயிடும். சளிக்கும் இரும்பலுக்கும் எடுத்த மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவாழை செடிங்க. இதை பற்றி நான் சொல்கிறத விட யூடியூப்பில் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இதை எப்படி செய்முறைன்றது அது அவங்களே சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்லா புரியும். இது அருமையான ஒரு மூலிகைங்க. இதை பார்த்தீங்களா, இது எங்கேயுமே சிட்டி பக்கம் கிடைக்காதுங்க. அதாவது வில்லேஜ் சைடில் ஒரு வேலி மேலேயோ இல்லை தோட்டத்துக்கிட்டேயோ எங்கேயோ ஒரு இடத்துல கிடைக்கும். இதை சட்னி பண்ணுறதுக்கோ இல்லை ரசம் வைக்கிறதுக்கோ எல்லாமே பொருள் நம்ம வீட்டில் இருக்கும். ஆனால் அந்த தூதுவாழை மட்டும் கிடைக்காதுங்க. இது ரொம்ப ரேரு கிடைக்கிறது. இது எங்கள் வீட்டுக்காருக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். சளிக்கும் ரசத்துக்கும் ரொம்ப அருமையான ஒரு மூலிகைங்க இது, தூதுவாழை செடிங்க. இதுக்கு பேர் தான் தூதுவாழை. இந்த பூ பாருங்கள் எப்படி இருக்குது. இதை பறிச்சுட்டு ரசம் வைக்கலாம், நீங்கள் சட்னி பண்ணலாம், எதை வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் சளி இரும்பல் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மூலிகை இந்த தூதுவாழை செடிங்க. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நான் சொல்லி தெரிய தேவையில்லை. நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு தூதுவாழை சட்னி செய்வது எப்படி, தூதுவாழை ரசம் வைப்பது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு எல்லா விஷயம் தெரிய வரும். இதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இது தூதுவாழை செடி, தூதுவாழை கொடின்னு கூட சொல்லலாம். எப்படி மேலே போய்க்குது பார்த்தீங்களா? அருமையான ஒரு மூலிகை செடிங்க இது, தூதுவாழை செடி. நன்றி, வணக்கம். இதை பயன்படுத்தி பாருங்கள். யாருன்னா வேணுன்றவங்க அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்சல் அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.